நமக்கு விக்கல் வரும்பொழுது தண்ணி குடித்தாலே கொஞ்சம் நேரத்தில் அது சரியாயிடும். ஆனால் ஒரு சிலருக்கு தொடர்ந்து விக்கல் வந்துட்டே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம கரும்பு வெல்லத்தை ஒரு சிறிய துண்டு எடுத்து எச்சிலில் நினச்சி வாயில் நம்ம அது அடைச்சி வச்சுக்கிட்டு இருந்தோம்னாலே கொஞ்சம் நேரத்திலே விக்கல் சரியாயிடும். அப்படியும் சரியாகலை அப்படின்னா கடுகை வறுத்து பொடி பண்ணிவிட்டு அந்த பொடியை 1/2 டம்ளர் அளவு தண்ணியில் மிக்ஸ் பண்ணிடணும். 1/4 டீஸ்பூன் அளவு கடுகு பொடி, 1/2 டம்ளர் அளவு வெந்நீரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு தெளிவு நீரை மட்டும் நம்ம எடுத்து குடித்தோம்னாலே உடனடியாக விக்கல் சரியாயிடும். ஒரு சிலருக்கு விக்கல் கிரானிக்காக கூட இருக்கும், பல நாட்கள் கூட தொடர்ந்து இருக்கும். அப்படி இருக்கிறவங்க விளாம்பழ ஓடை எடுத்து அதை கருக்கி சாம்பல் ஆக்கிட்டு அந்த சாம்பல் 2 சிட்டிகை அளவு தேன்ல குழைச்சி தினமும் 2 அல்லது 3 வேளை சாப்பிட்டுட்டு வரும்பொழுது சில நாட்கள்லயே விக்கல் சரியாயிடும்.